இன்றைக்கி நம்ம லேப்டாப் சிஸ்டத்தில் வந்து சவுண்டு சரியாக எனக்கு காதில் கேட்கல. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக லேப்டாப்பில் வந்து ஆடியோ பார்த்திங்கன்னா ஃபுல் வால்யூம் கம்ப்ளீட்டாக 100% இருக்குது. ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக காதில் விழல. ஸோ ஸ்பீக்கர் வந்து புதுசாக இருக்குது, மொபைலில் போட்டால் நல்லா காதில் விழுது. ஆனால் சிஸ்டத்தில் லேப்டாப் பார்க்குறப்ப எனக்கு காதில் விழல. நான் என்ன பண்ணுறது? இங்கிறப்ப இதுக்காக நம்ம வந்து லேப்டாப்பையும் சிஸ்டத்தையும் மாற்ற தேவையில்லை, மாற்ற முடியாது. அதுக்காக சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத ப்ராக்டிக்கலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். வாங்க போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம சவுண்டு கம்மியாக இருக்குங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம சிஸ்டத்தில் உள்ள வால்யூமை செக் பண்ணுறோம். வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணி வைங்க. அதை 100% இருக்கிறப்ப பார்த்துங்க. ஸோ இப்போயும் நமக்கு சவுண்டானது கம்மியாக இருக்குங்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரௌசரில் சவுண்ட் பூஸ்டர், அதாவது லெட்டா சாஃப்ட்டுங்கிற கம்பெனியில் உள்ள சவுண்ட் பூஸ்டர் டவுன்லோட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம சவுண்ட் பூஸ்டர் டவுன்லோட் பண்ணுறோம். கிளிக் பண்ணியாச்சு. இதற்கு பாருங்கள், லெட்டா சாஃப்ட்டுங்கிறது கம்பெனி நேம், சவுண்ட் பூஸ்டர். இந்த சவுண்ட் பூஸ்டர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரிசல்ட்டு உங்களுக்கு எவ்வளோ கம்மி சவுண்டு இருந்தாலும் இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல சவுண்டு வந்து எக்ஸ்பெக்ட். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ டவுன்லோட் பண்ணதை இன்ஸ்டால் பண்ணுறோம். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? ரன்னு, நெக்ஸ்ட்டு அக்ரிமெண்ட் கேட்கும். அந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு டிக் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு பாருங்கள். ஸோ இன்ஸ்டால் ஆகி முடிச்சிடுச்சு. இப்போ நம்ம இன்ஸ்டால் ஆகி முடிச்ச ரொம்ப முக்கியமானது, அந்த லான்ச் லேட்டா சாஃப்ட்டுங்கிறதுல கண்டிப்பாக நம்ம டிக் பண்ணணும். ஓகேங்களா? டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சவுண்டானது ரெடி ஆகிக்கும். இப்போ போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளோட மை மியூசிக் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, முன்னே விட இப்போ கண்டிப்பாக சவுண்டானது 200% வந்து உங்களுக்கு நல்ல சவுண்டு இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து போட்டுட்ருப்பேன். அதே போல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எதுக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதே போல் இது தெரியாத நிறைய பேர் வந்து என்ன படுறதுன்னு தெரியாமல் வீடியோ பார்க்க முடியாமலாம் கஷ்டப்படுறாங்க. அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ண. நமக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது தவறில்லை. அதே போல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இது என்னோடய ஃப்ரெண்டோட சேனல். இந்த சேனலை பற்றின டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் உங்களுக்கு லிங்க்கில் கீழே கொடுத்துருக்கேன். இவங்க பார்த்திங்கன்னா வேர்ல்டில் உள்ள எல்லா பேர்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவங்க கரண்ட்டான ட்ரெண்டான வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள்.